10 கலைகளில் தலை சிறந்து தமிழாண்டவன் இராவணன் நான். தமிழ் நல்லுலகத்திலே குமரிக்கோடு தென்புலத்தில் பாண்டியர் மரபில் வந்த இராவணன் ஆகிய தமிழன் நான். தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை உயிர்ப்போடுதான் இருப்பேன். நான் யாரென நான் நன்கறிவேன். நான் யாரென இட்டுக்கட்ட முதலில் நீ யார்? என்னிலிருந்தே தோன்றிய நீ என்னையே குறை கூறுவது உன்னையே இகழ்வதற்கு நிகர். 100க்கு மேற்பட்ட வெவ்வேறு இராமாயணங்கள் இருக்கையில் எந்த இராமாயணத்தை யாரோடு பொருத்துவாய் சீரழிவானே? தமிழ் கூறும் நல்லுலகாக இருந்த என்னைச் சிதைத்தவன் நீ. என் புகழ் இராவணியத்தை மறைத்து இராமாயணப் பூச்சாண்டி காட்டுபவனும் நீ. நான் வாழும் காலத்தில் எங்கிருந்தானடா ஈராமன், சொல்லடா நீ. மனிதரூடாக பிறந்து அறம்பூண்டு வாழ்ந்து உயிர்ப்போடு இரையாக வழிகாட்டி வாழும் தமிழர் நாம். இதில் எவ்வாறு மண்ணுக்குள்ளிருந்து மனிதரான சீதை பிறப்பாள் மூடனே? சீதையாகிய பெண்மையை மகளெனவும் துணை எனவும் சாற்றிய பொய்யனே. உறவுமுறையென்றால் யாதெனே நீ அறிவாயா பித்தனே? புனைவு திரித்து புதினம் காட்டி வேடிக்கை பார்க்க தமிழர்தானோ கிடைத்தார் உனக்கு? உன்னுடைய கழிவை நீயே அகற்றாமல் என்னில் ஏனடா பூச முனைகிறாய்? கேடு கெட்டவனே, வனவாசம் என்று வனநாசம் செய்தவன் நீயா நானா? இலக்குமணன் சூர்பனகை மேல் கொண்ட ஆசையால் வேண்டாம் என்று மறுத்தும் அவளின் மூக்கை அறுத்து அழகை சீர்குழைத்தவன் உன் தம்பியா நானா? கட்டாயம் மானை பிடித்துத் தர வேண்டும் என கர்வம் கொண்டவள் சீதையா நானா? அனுமதியற்ற பெண்ணை தொட்டால் தலைவெடிக்கும் என்றும் கதைகட்டிய நீயே சீதையை தூக்கிச் சென்றவன் நான் என்கிறாய். பின் ஏன் தலை வெடிக்கவில்லை என்பதற்கு நீ கூறும் அடுத்த புழுகு என்ன? உன் பொய்யுரைப்படியே பெண்ணை தொட்டும் தலை வெடிக்கவில்லையாயின் சீதை விரும்பியே வந்திருப்பாள் அரைக்குறையனே. விரும்பி வந்த சீதையை பிரிக்க ஏனடா இராமா நீ வேவு பார்த்தாய்? வடபுலத்திலிருந்த வந்த இராமன் நீ மட்டும் மனிதன், வேவு பார்த்தவரும் போர் புரிந்தோருமான தென்புலத்தோர் குரங்குகள் என்றாய். என்னடா இது விலங்கின வேற்றுமை கயவா? என் தம்பி விபீட்ணனை உறவாடி கெடுத்து இரண்டகம் செய்ய வைத்த சதிகாரன் நீயடா பகைவனே இராமா. தென்புலத்துத் தமிழரான அனுமன் மற்றும் சுக்ரீவனின் உடன்பிறப்பு வாலியை ஒழிஞ்சிருந்து கொன்று வேண்டாத வேலை பார்த்த கோழைதானடா நீ. அறப்போரில் வெல்லாது போர் நெறியைத் தவறாக்க நினைத்த சூழ்ச்சி கோடரிக்காம்படா நீ. உன் துணைவி சொல்மேல் நம்பிக்கையில்லாமல் சீதையின் தூய்மையை பொசுக்கிட தீயில் குதித்து நிரூபிக்க வைத்தபின் ஊருக்கென நொண்டிச் சாட்டுரைத்தவன் நீதானடா இழியனே. சீதையின் கற்புடைமையை தீயினில் இட்டும் அடங்காது இருபிள்ளையோடு மட்டும் தனியே காட்டுக்குள் விரட்டிய கொடியோன் நீயடா. நீயே தானே நீரில் அடக்கமானாய் என்று பொய்யுரைக்கும் நீ அறிவாய் தமிழாண்ட இராவணத் தமிழனே கொன்றான் என்று. இழிவுகளை உன்னிடத்தில் வைத்துக்கொண்டு என்னை சீர்சிதைக்க முயல்வது ஒருபோதும் உன்னால் முடியாது. நான் இராவணன் ஆகிய தமிழாண்ட தமிழனடா. அடே பகைவனே இராமா, உன்னைப் போலவே உன் பேர் கோர்த்து தமிழரை வீழ்த்த வந்த பரசுராமன் யார் என தமிழன் இராசேந்திர சோழன் விழித்துக் கொண்டான். செருவிற் சினவி 21 அரசுகளைக் கட்ட பரசுராமன் மேவருஞ் சாந்திமத் தீவரன் கருதி உலகத்தையே கைப்பற்றிவிட்டேன். எம் தமிழரைக் கொன்ற பகைவன் பரசுராமன் எங்கேயடா என்று மெய்கீர்த்தி அதிர்ந்து உரைத்தது எம் தமிழருக்கு உரைத்திருக்கும். இனியும் பொறுக்க மாட்டேன் உன் கூட்டத்தை. இழியவனே இராமன், பகைவனே பரசுராமன், சதிகாரனே சாணக்கியன், சூழ்ச்சியனே சகுனி, கெடுதியே துர்க்கை, கொடியவனே ஆதிசங்கரன். முன்னோர் வழிபாட்டை மறுத்தவன் நீ. உருப வழிபாட்டைச் சிதைத்தவன் நீ. நடுகள் இலிங்க வழிபாட்டை ஆண்குறி என்றாய் நீ. சிவனை ஓரினச் செயற்கையாளன் என்றவன் நீ. முருகனைச் சுப்பிரமணியனாக மாற்றுபவன் நீ. திருமாலை ஆண்பெண் கலந்த மோகினி என்றவனும் நீ. கும்பகரணனை சோம்பேறி என்றாய் நீ. இந்திரனின் உடல் முழுதும் பெண்குறி என்றவன் நீ. 5 பாண்டியருக்கு ஒரே துணைவி என்றவனும் நீ. கண்ணனை கன்னியர் காமுகன் என்றாய் நீ. கண்ணகி முலை திருகி எரிந்தாள் என்றவன் நீ. தமிழ் அறவோரையும் திறவோரையும் கழுவேற்றியவனும் நீயே. இறையடியாரை தேவதாசியாக்கியவன் நீ. ஆடல் மகளீரை அந்தப்புற மாதுவாக்கியவனும் நீ. வரலாற்றை கடத்தும் சிற்பங்களை இழிகாமமாக்கினாய் நீ. அறதொண்டாற்றிய கோயிலை பாலியல் விடுதியாக்கியவன் நீ. அறத்தமிழனை மதத்துக்குள் திணிப்பவனும் நீ. நல் அடக்கம் செய்த தமிழரை எரிப்பவன் நீ. தமிழ் குடிகளை சாதியாக திரித்தவன் நீ. தமிழ் இசைப்பண்ணை கர்நாடக சங்கீதமாக்கினாய் நீ. தமிழ் ஆடல் கலையை பரதவ நாட்டியமாக்கியவன் நீ. இயக்கர் நாகர் மாயன் வழி தமிழரை அரக்கனாக சித்தரித்தவனும் நீ. தமிழ் மொழியை பல மொழிக்கூறாக்கினாய் நீ. தமிழ் உலகையே பல நாடாக்கப் பிரித்தவன் நீ. உலகையே தமிழ் தேயமாக கொண்ட தமிழரை தனக்கென சிறுநாடற்றவன் ஆக்கியவனும் நீயே. உலகை வசப்படுத்தி முதல் இனத்தமிழரையே அழித்தவனும் நீயே. ஆரிய விசயநகர வடுக திராவிடம் என்று எத்தனை வடிவம் என் தமிழை அழிக்க எடுத்தாலும் கனவிலும் உன் நினைப்பு கதிகலங்கும்.
கேடான பகைவனே கேளடா நீ, உலகே போற்றிடும் தமிழையும் தமிழரையும், நீ என்ன உன் பரம்பரையே வந்தாலும் ஓர் அணுவும் அசைத்திடவே முடியாது. இது இராவணன் ஆகிய தமிழன் நான் உரைக்கும் சூளுரை. இப்படிக்கு இராவணன்.